நான் நினைக்கிறேன் ஒருவேளை இந்த தர்மாக்குள் புகழ் செல்லூராஜ் இருக்காருல்ல, வெள்ளங்கள்லாம் வந்துச்சுன்னா தர்மாக்குள்ள கொண்டு போட்டு ஒரு தண்ணி எடுப்பாங்க. இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. அதான் தொடங்கிய நேரத்திலே இவ்வளவு கொடுமை நடந்துட்டு இருக்குன்னா அது இன்னும் பெருசா அந்த மழை தொடங்கி இன்னும் பெரிய மழையா வர நேரத்துல வெள்ளம் வர நேரத்துல இன்னும் என்னென்ன மோசமெல்லாம் வரப்போதோ. இப்ப நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் கேலியா இருக்கலாம். இனிமே இந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுதோ. எதிர்கட்சி தலைவருங்க முறையில் நான் பல முறை எடுத்து சொன்னேன். எதிர்கட்சி தலைவருங்க முறையில் இந்த பேர் இதுவே கடைசியா இருக்கணும். ஆனா அவங்க எல்லாம் கொச்சப்படுத்தி பேசுறாங்களே தவிர, விமர்சனம் பண்ணி பேசுறாங்களே தவிர, பாவி உள்ள வச்சு ஊமடியா அடிச்சது இல்லாம கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க. எதிர்கட்சி தலைவருக்கு வேலையே கிடையாது, இதுதான் பேசிட்டு இருப்பாரு அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா. உண்மை பூரா சொல்லிட்டாங்க. அவங்கள்ட்ட அதுக்கு பேரம் பேசி லஞ்சம் பேசி அவங்கள்ட்ட நிதி வாங்கி இருக்கிறாங்க. அதுவும் பட்டவர்த்தனை வெளியில வந்திருக்கு. நான் சொல்ல மச்சான், சென்செக்ஸ் சொல்லுது, என்கிட்ட ரெக்கார்ட் இருக்கு. நீர்நிலைகள் எல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு அபாண்டமான பொய்யை யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாய இல்லாம போச்சுடா. ஏரி குளங்களை தூர் எடுக்கக்கூடிய பணி நடந்திருக்கிறது என்று பட்டவர்த்தனமாக வெளியில ஒரு வெள்ளை அறிக்கையை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறாரா? சூனா போனா ஒவ்வொருத்தருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துடும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. குதிரை பேர் ஆட்சி ஈடுபட்டு கொண்டிருக்கிறதை தவிர வேற அல்ல. ஆகவே not only a England queen but அங்க என்ன கிணறு வெட்டிட்டு இருக்காங்க, பேசியா? It's caught in the crossfire. It's caught in the crossfire.